ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு ரம்னீஸ் டெலிகசி. இன்றைக்கி சில பவர் சேவிங் டிப்ஸை பார்க்கலாம். ஃப்ரிட்ஜை எப்படிலாம் யூஸ் பண்ணால் கரண்ட் பில்லு கம்மியாகும்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜை எப்போவும் ஓப்பன் பண்ணி வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜை செவுத்தை ஒட்டி வைக்கக்கூடாது. ஒரு 6 அடி கேப் இருக்கும். 3 ஸ்டார் ஃப்ரிட்ஜை விட 5 ஸ்டார் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணால் கரண்ட் கம்மியாக செலவாகும். ஆனால் இது கொஞ்சம் காஸ்ட்லி. ஃப்ரிட்ஜில் சாமான் கம்மியாக வச்சாலும் சரி, அதிகமாக டம்ப் பண்ணி வச்சாலும் சரி, கரண்ட் அதிகமாக செலவாகும். ஃப்ரிட்ஜை நல்லா பிளான் பண்ணி ஆர்கனைஸ்டாக வைக்கணும். ஃப்ரிட்ஜுக்கு மேலே தேவையில்லாத வெயிட் அதிகமான பொருள்களை வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜை பிளாஸ்டிக் கவர் எல்லாம் போட்டு மூடி வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜ் டோரில் இருக்கிற கேஸ்கெட் இன்டாக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அது லூஸாக இருந்ததுன்னா அந்த சில்னஸ் எல்லாம் வெளியில் போயிடும். அதனாலையும் கரண்ட் அதிகமாக செலவாகும். ஃப்ரிட்ஜு மேலே சூரிய வெளிச்சம் டைரெக்டாக படுற மாதிரி வைக்கக்கூடாது. அது மாதிரி பண்ணாலும் கரண்ட் அதிகமாக செலவாகும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சில யூஸ்ஃபுல் டிப்ஸோடு பார்க்குறேன். Until then, bye bye.